முருங்கைக்கீரை பொடி என்ன வேணும் உங்களுக்கு? எல்லா சத்துமே இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. முருங்கைக்கீரை சாப்பிடாத குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி பொடி பண்ணி இட்லி, தோசை, சாதத்து கூட வச்சு கொடுக்கலாம். வெங்கடேஷ் பட் சார் ஸ்டைலில் சூப்பரான முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் உளுந்த பருப்பு, கடலை பருப்பு, தோரம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். வாரம் ஒரு டைம் ஆகுது முருங்கைக்கீரை கண்டிப்பாக சாப்பிட்டா. முருங்கைக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. வாய் புண், வயிற்று புண் இருக்கவங்களாம் சாப்பிடலாம். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும், முடி நல்லா வளரும், நம்ம எலும்புக்கு ரொம்ப நல்லது, முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். பருப்பு நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 6 வரமிளகாய், மிளகு, சீரகம், பூண்டு, வெள்ளை எள்ளு, வர மல்லி, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். முருங்கைக்கீரை பொடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டே முருங்கைக்கீரையை ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா வாசம் வர வரையும் வறுத்து விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை பொடி 6 மாதம் வரையும் கெட்டு போகாது. நல்லா பவுடர் பண்ணிட்டு ஏர்டைட் கண்டெய்னர்லாம் ஸ்டோர் பண்ணிட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பொடி ரெசிபி. இதெல்லாம் இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஆல்ரெடி வறுத்து வச்ச பருப்பு, முருங்கைக்கீரை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், 10 நிமிஷத்தில் சூப்பராக முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணியாச்சு. முருங்கைக்கீரையை ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சிட்டோம்னா 10 நிமிஷத்தில் சூப்பராக முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த பொடியை ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ் கூட இந்த முருங்கைக்கீரை பொடியை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு வாய் எடுத்து வச்சு பாருங்கள், சும்மா அப்படி இருக்கும். முருங்கைக்கீரை கடிச்சா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். கீரை சாப்பிடாத குட்டி பசங்களுக்கு இட்லி, தோசை, சாதத்தை கூட இப்படி வச்சு சாப்பிட்டு கொடுங்க. என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நிலாஸ் கரிபோல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.